சொல்லு. Hey guys, welcome to SVP Birds Farm. நான் சதீஷ் சேலம்லேருந்து. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம ஃபார்ம் டூர் தான் பார்க்க போகிறோம். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் அந்த கனூர் செட் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி செட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஃபார்ம் டூர் தான் நம்ம காட்ட போகிறேன். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரீன் பீச், க்ரீன் ஆப்லைன், லுட்டினோஸ் ஒரு செக்ஷனாகவும், லுட்டினோஸ் மட்டும் ஒரு செக்ஷனாகவும் செட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃபார்முக்குள்ளே போவோம். இதான் நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, க்ரீன் பீச், க்ரீன் ஆப்லைன் இதெல்லாம் நம்ம செட் பண்ணியிருக்கோம். இது ரூம் பார்த்தோன்னா ஒரு 10க்கு 10 ரூமில் செட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் செட்டப் தான். ஃபஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா வந்து நான் ரிங்கில் ரிங்கு வெரைட்டியில் போட்டிருக்கு ஃபஸ்ட் பேர் மட்டும். இது இப்போ இன்னும் நம்ம கிளச் எடுக்கல. இது ப்ளூ பேஸ்டலும் க்ரீன் ஃபிஷர் மேல் போட்டிருக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா 3 feet into 1.5 feet கேஜஸ்ஸு. இது பார்த்தோன்னா க்ரீன் பீச் மேலும் லுட்டினோ பீச் வந்து ஃபீமேல் போட்டிருக்கு நம்மளது. எல்லாமே 3 feet கேஜ் தான் வரும். நெக்ஸ்ட்டு தேர்ட் பேர் பார்க்கும்போது பைடு ஃபீமேல் வரும். க்ரீன் பீச்சிலே லுட்டினோ பைடு மாதிரி வரும். இப்போ க்ரீன் பீச் மேலே இது தேர்டு பேர் போட்டிருக்குது. ஃபோர்த்து பேர் பார்த்திங்கன்னா பியூர் க்ரீன் பீச் பேர் தான். அது நம்ம எல்லா கேஜுமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 3 into 1.5 தான் ப்ரிஃபர் பண்ணுறது. அது நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா 2.5 into 1.5 போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து நம்ம சேலுக்கு இருக்க பேர் தான். இப்போ சேல் ஆயிடுச்சு. இந்த பக்கம் ப்ரீடிங் பேருங்கும் போது அது ஆரஞ்சு வுட்டு, பேரட் க்ரீன் ஆரஞ்சு வுட்டும், க்ரீன் பீச்லேயே ஆரஞ்சு வுட்டில் பார்த்திங்கன்னா மேல். அது நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்லைன் வந்து மேலும், லுட்டினோ பீச் வந்து ஃபீமேலு. நம்மளுக்கு இதில் வந்து இறங்குற சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் லுட்டினோ இல்லைனா க்ரீன் ஆப்லைன்ஸில் வரும். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா நார்மல் க்ரீன் பீச்சு. அதே பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீன் பீச்சே இந்த வெல்வெட் க்ரீன் சொல்லுவாங்க அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கனாலும் பார்த்திங்கன்னா க்ரீன் பீச் பேர் தான். இது ரெண்டுமே க்ரீன் பீச்சு. எல்லாமே நம்ம வந்து முடிஞ்சாலும் பெட் ஷாப் மார்க்கெட் மாதிரி தான் நம்மளது எல்லாமே செட் பண்ணியிருக்கு பேர்ஸு. இது ஓவரால் வியூ பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனு. சென்டரில் பார்த்திங்கன்னா பட்ஜீஸ் மட்டும் சும்மா ஒரு 3 பேர் நம்ம ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த பட்ஜீஸ்லேருந்து இன்னொரு 3 பேர் செட் பண்ணி வச்சுருக்கேன். அது வெளியே கொடுக்கல. நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்லைன் மேலும், லுட்டினோ பீச் ஃபீமேல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்லைன், நல்லாவே கலர் பாருங்கள். க்ரீன் ஆப்லைன் பேர் நல்லா ஹெட் ஃபுல்லாகவே நல்லா கலர் வந்திருக்கும். இந்த மாதிரி பேர் ஒன்று போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம செட் பண்ண பேர் பார்த்திங்கன்னா க்ரீன் பீச்சு, அதேமாதிரி லுட்டினோ ஃபீமேலு அந்த பேர் தான். நெக்ஸ்ட்டு பேரும் பார்த்திங்கனாலே பார்த்திங்கன்னா க்ரீனில் தான் இருக்கும், க்ரீன் பீச்சு. எல்லாமே முடிஞ்சாலும் நம்ம இண்டிவிஜுவல் செட்டப் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. நல்ல ரிசல்ட்டும் பார்க்க முடியும் நம்மளால். அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பேர்ஸ் இந்த பக்கம் பார்த்தோன்னா க்ரீன் பீச் மேலு, மறுபடியும் லுட்டினோ ஃபீமேல். நம்மளுக்கு மேக்ஸிமம் லுட்டினோஸ் வந்து ஃபீமேல்ஸில் வந்துருச்சு. அதனால் வந்து நம்மளுக்கு எல்லாமே மாறி தான் வருது. நெக்ஸ்ட்டு ப்ளூ ஒயிட் ஃபேஸு. இது பார்த்திங்கன்னா மேலே, லுட்டினோ பீச் வந்து ஃபீமேல் வரும். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்தோன்னா இது வந்து இதுக்கு நான் கவுண்ட் சொல்ல மாட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து 15th. இப்போ இந்த ரூமில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 15th பேர் வரும். இது க்ரீன் ஆப்லைனில் வரும். இது ஃபீமேலும், அதேமாதிரி ப்ளூ க்ரீன் ஒயிட் ஃபேஸ் வந்து மேல் வரும். நம்ம ரூம் பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் எப்பயுமே டைமர் வச்சு ரன்னிங்கில் இருக்கும். அதேமாதிரி மெடிசன்ஸு, இப்போ ப்ரீடிங் பாக்ஸ்லாம் இப்போ வீடியோ எடுக்கும்போது ரெடிஸ்டே இருந்துச்சு. இப்போ நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் இப்போலாம் செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதெல்லாம் காட்டுறேன். அதே மாதிரி மிக்ஸ்டு சீட்ஸு எப்பயுமே இந்தமாதிரி ட்ரம்மில் மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா நான் வெளியே வாங்குறதில்ல எந்த ப்ராண்ட்லேயும். நானே இங்கே சேலமில் கிடைக்கிது, லீ பஜாரில் இருக்கும். நான் லோக்கலில் வாங்கி நானே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த ரேஷியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோஸில் சொல்கிறேன். இது பார்த்தோன்னா என்னோடய செகண்ட் ரூமு ஒரு 10க்கு 6 அந்த மாதிரி ஒரு ஹாலில் தடுத்து போட்டிருக்கு. இங்கே இந்த செக்ஷனில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பியூர் லுட்டினோ பேர்ஸ் மட்டும், ரெட் ஐ லுட்டினோஸ் மட்டும் தான் இதில் போட்டிருக்கு. டோட்டலாக 12 பேர் நம்ம செட் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. கேஜ் சைஸ் வந்து 2க்கு 1.5க்கு 1.5. இங்கே இந்த பக்கம் ஒரு 8 பேர் போட்டிருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர். எல்லாம் ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ப்ரீடிங்க்கு முன்னாடி வீடியோ எடுக்கலை. இதெல்லாம் வந்து நம்ம லுட்டினோ செக்ஷனு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்மால் கனூர்ஸு 4க்கு 2க்கு 2 கேஜில் தான் போட்டிருக்கோம். பாக்ஸ் எல்லாமே சன் கனூர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்கோம். அதுக்கு மொத்தம் 3 பேர் இருக்குது. ஃபஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா மெரூன் டெயில் மேலும், இது பைனாப்பிள் ஸ்ப்ளிட் ஆன மேலு. அதேமாதிரி நெக்ஸ்ட் செகண்ட் பேர் பார்த்திங்கன்னா பைனாப்பிள் பேர். இது தேர்டு பேர் பார்த்திங்கன்னா வந்து எல்லோ சைடட் பேர் ஒன்று செட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம கனூர்ஸோட அப்டேட்.
நம்ம ஃபார்ம் டூர் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற போகிறது பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் ஃபார்ம் டூர். ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 35 இண்டிவிஜுவலும் 15 பிளாக் சீக் ஃபின்ச்சஸும் செட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் அந்த ஃபார்ம் டூர் தான் வீடியோ அப்டேட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டேம்டு பேர்ட்ஸ் அது மாதிரி ஏதாவது வேணும்னாலுமே முன்னாடியே புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம ஹாபியஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் அக்ரிகல்ச்சரிஸ்ட் எல்லாத்துக்குமே நம்ம சேனல் லிங்க் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்தீங்கன்னா பீடிங் டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரப்போகுது. கீப் ஆன் வாட்சிங். தேங்க்யூ.